Hi, good morning all. Myself Kalaimathi. I completed my B.Tech IT in the year of 2012. I started my career as an IT developer in Cognizant Technologies, Tapovan Industries, and I have worked in few more software companies also. Once I got married, I get into the mechanical world, and we have a small startup company named M.T.H Solutions. It is mainly we are doing in three verticals. One is jigs, second one is switches and patterns, and third one is special processing machines. In our company, I am taking a role of manager in finance and accounting. Basically, I have been looking for about all the money purchase in vendors, supplies, all these things. I am continuously facing a problem in machining and operation oriented issues. நான் கொஞ்சம் கிட்டக்க போய் டீமோட டிஸ்கஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய இந்த ஆப்ரேஷன் நடக்கும்போது அங்கங்கே நடக்கிற லேக்ஸு டீம்ஸ் சொல்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு ரொம்ப என்ன இப்படிலாம் ஃபீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பண்ணால் இன்னும் நல்லா இருக்குமேன்ற ஒரு தாட் எனக்கு இதில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சின்ஸ் ஐ எம் அன் ஐடி இன்ஜினியர், என்னால் இதை கரெக்டாக கிராப் பண்ணி என்ன சொல்யூஷன்ன்றது கொண்டு போக முடியல. நான் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4 இயர்ஸாக இருக்கேன், பட் ஆனால் என்னோட டீமோட ரெக்குவயர்மெண்ட் என்னன்றது என்னால் புரிஞ்சுக்க முடியல. ஸோ தென் ஐ மேட் மை செல்ஃப் ஓகே, இந்த இடத்துல நம்ம டெக்னிக்கல் பார்ட் நம்ம மெக்கானிக்கலாக தெரிஞ்சுக்கணும். ஸோ மெக்கானிக்கலாக எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணால் தான் நம்ம டீமை இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டன் பண்ண முடியுன்ற அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு வந்துச்சு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது ஐ கேம் டு இன் சர்ச் ஆஃப் ட்ரைனிங் சென்டர்ஸ். நிறைய ட்ரைனிங் சென்டர்ஸ் வந்துச்சு. எனக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி போய் படிச்சுட்டு வந்தோம், ஒரு 30 days கிளாஸ் படிச்சுட்டு மட்டும் வரும், ஒரு புக்கை வச்சோ இல்லை ஒரு இதை வச்சோ படிச்சுட்டு வந்துட்டோம்னா ஸோ அது ஒரு நம்ம எஜுகேஷனாக இருக்கும்போது ஓகே. பட் என்னோட சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ஐ எம் ரன்னிங் எ கம்பெனி, ஐ ஹாவ் டு டேக் கேர் ஆஃப் மை டீம். ஸோ நான் ப்ராக்டிக்கலாக இறங்கி அவங்களுக்கு சொல்லித்தரணும், இதெல்லாம் இப்படி மாற்றுங்கப்பா, இதெல்லாம் இங்கே கரெக்ட் பண்ணுங்கப்பான்னும் போது ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு ரெக்குவயர்மெண்ட் இருந்துச்சு. ஸோ நான் அதை பற்றி தேடும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையா என் ஃப்ரெண்ட்ஸ் சைட்லையும் சஜஸ்ட் பண்ணாங்க, இதுலையும் சஜஸ்ட் பண்ணாங்க. பட் ஐ கேம் டு நோ அபவுட் மில்ரைட். ஸோ மில்ரைட்டை பற்றி நான் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன் ஒன் டே பை டே. ஸோ டைரெக்ட்லி ஐ கேம் டு த ஃப்ளோர். அங்கே வரும்போது ஆக்சுவலி நாங்கள் எனக்கு கன்சல்ட் பண்ணாங்க. ஸோ என்னோட ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்னன்றதை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு மோஸ்ட்லி அவங்க சஜஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்னாங்க. ஸோ ஐ வாஸ் ஒண்டரிங் வாட் இஸ் ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்ன்ட்டு. ஸோ நானுமே அதுக்கப்புறம் சொல்லும்போது அவங்க கம்ப்ளீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க என்னோட ரெக்வஸ்ட்டு. ஸோ என்ன மாதிரி இருக்கும், என்னோட ஷாப் ஃப்ளோரில் என்ன பிரச்சனைகள் இருக்குது எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவங்க ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் சொன்னாங்க. ஸோ இப்போ ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா வாட் ஐ எக்ஸாக்ட்லி எக்ஸ்பெக்டட். ஸோ சிஸ்டம் மட்டும் இல்லாமல் ரூமில் படிச்சுட்டு போனோன்னு இல்லாமல் ஸோ கம்ப்ளீட்டாக எனக்கு ஒரு என் ஆஃபீஸில் என் கம்பெனியில் என்ன மாதிரி இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறோம். ஸோ எனக்கு ட்ரைனிங் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இன்னொரு கம்பெனி என்வாயன்மெண்ட்டில் தான் நடந்தது. ஸோ நாங்கள் கிளாஸ் படிப்போம், ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 9 o'clock கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஸோ எங்களுக்கு சொல்லுவாங்க வாட் இஸ் திஸ், வாட் இஸ் தட் அதுன்றது. அடுத்த ஒரு 15 or 20 minutes வரைக்கும் கிளாஸ் போகும். ஸோ அப்படியே அடுத்த செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டு அங்கே நாங்கள் என்ன லேர்ன் பண்ணுமோ அதை ப்ராக்டிக்கலாக நம்ம கையில் ஹேண்ட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணி ஸோ அது வெர்னியர் என்ன கால்குலேஷன் போகுது, மைக் மீட்டர் என்ன கால்குலேஷன் போகுது, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் செஷனில் போச்சு. ஸோ செகண்ட் வி கம்மிங் டு த ப்ரொடக்ஷன் ஆர் மேனுஃபேக்சரிங் பார்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா மிஷின்ஸ் ஹேண்ட்லிங். ஸோ மிஷின் ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஷின் கிட்ட போக இஸ் இட் ரன்னிங் ஆர் நாட்ன்றது மட்டும்தான் என்னோட பெர்ஸ்பெக்டிவாக இருந்தது. ஸோ இது ட்ரைனிங் பண்ணும்போது எனக்கு இப்போ மிஷினில் டூல் ஆஃப்செட் பண்ணுறதுலேருந்து டூல் எஃபிஷியண்ட்டாக ரன் ஆகுதா, பர்ரு கிளியர் பண்ணுறாங்களா, ஸோ நூக் அண்ட் கார்னர்ஸ் ஐ கேம் டு நோ. ஸோ இது எல்லாமே எனக்கு மில்ரைட்டில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கைட் பண்ணாங்க. ஸோ ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸுமே கொடுத்தாங்க. டு பி ஃப்ராங்க் சொல்லணும்னா I was 2 steps away from the machine on all these technicalities of the mechanical engineering. இப்போ என்ன கேட்டிங்கன்னா I can step into my floor. In absence of my technical team, I switch on the machine, I run the machine. ஸோ எனக்கு இப்போ அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் என்ன வாட் ஐ எக்ஸாக்ட்லி எக்ஸ்பெக்டட் they have given me. So I'm very happy with this Millwright and especially I want to thank this team. Thank you so much. And இந்த மாதிரி ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் தான் இன்னைக்கு இதில் கரெக்டாக இருக்குமே தவிர ஜஸ்ட் நம்ம ப்ராக்டிக்கலாக படிச்சுட்டு போயிட்டோம், நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டோம் பண்ணோம்னா இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டில் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாது. ஸோ ஐ பர்சனலி தேங்க் திஸ் Millwright for this all this great opportunity. Thank you.